ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिम्रान्धस्य ज्ञानाञ्जलाच्छलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ஹரே ராமா ராமா ஹரே ராமா ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ஹரே ராமா ராம ராம ராமா ஹரே ராம ஹரே. ராம ஹரே என்ன படிச்சிட்டு இருக்கோம் நம்ம? நம்பிக்கையின் பிரிவுகள் மாதாஜி எப்படி இருக்கும்? நம்பிக்கைகள் டிஃபரெண்டான டைப்ஸ் ஆகும். என்னங்க நம்பிக்கை? அதாவது நம்பிக்கையின் பிரிவுகள் ஒவ்வொருத்த மூட் ஆஃப் குட்னஸ், அதாவது மூட் ஆஃப் 3 மோட்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி அதுல இருக்கிறது ஒவ்வொரு சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதுல வந்து நம்பிக்கை எப்படி டிஃபரெண்டா சோ அப்படி அந்த இருக்கு 3 குணங்களில் எஸ் 3 குணங்களை வச்சு அந்த நம்பிக்கை எப்படி டிஃபரெண்டா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த சாப்டர்ல எத்தனை வர்சஸ் இருக்கு? 28 நினைக்கிறேன் மாதாஜி. சோ பேசிக்கலி ஹரே கிருஷ்ணா. சோ 28 வர்சஸ் இருக்கா? சோ இப்ப வந்து இந்த குணங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம். இப்போ இது வரைக்கும் என்னெல்லாம் நம்ம பார்த்தோம் மாதாஜி? நான் சொல்லட்டுமா கொஞ்சம் தெரிஞ்ச அளவு? சொல்லுங்க சொல்லுங்க மாதாஜி. இது வந்து ஆக்சுவலா நம்ம 16th சாப்டர்ல வந்து நம்ம அசுரர்களையும் தேவர்களை பத்தி படிச்சோம். சாஸ்திரத்தை வந்து பின்பற்றவங்க வந்து தேவர்களாகவும் சாஸ்திரத்தை பின்பற்றாதவங்க வந்து அசுரர்களாக நம்ம இந்த 17th சாப்டர்ல தொடக்கமாகுது மாதாஜி. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இவர் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கிறாரு, அதாவது தன்னுடைய கற்பனையில் இருந்து விதி சாஸ்திரம் பின்பற்றாம கற்பனையில இமேஜின்ல இருக்கிறவங்க வந்து அவங்கள வந்து பத்தி அவங்களோட மோட்ஸ் 3 மோட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை வந்து புட் அப் பண்றாரு கிருஷ்ணர் கிட்ட. அப்ப வந்து 2nd சாப்டர்ல இருந்து அவர் கிருஷ்ணா வந்து சொல்றாரு, ஒவ்வொன்னா சொல்றாரு. அதாவது நம்ம எப்படி ஆத்மா உடல் எந்த இதுல உடல் எடுக்கிறாங்களோ அதுல வச்சு நம்பிக்கை வந்து நம்பிக்கை, அதாவது 3 குணங்கள்ல வருவாங்க. அவங்களுடைய சுவாவத்தை வச்சு 3 குணங்கள், சத்துவம், தமோ, ரஜோ, அந்த மாதிரி வருவாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து அந்த உயிர் வாழ்க்கையுடைய குணங்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு வந்து நம்பிக்கை பிறக்கும் மாதாஜி. சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து தேவர்களையும், ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து இதுல அசுரர்களையும், தமோ குணத்துல இருந்து பேய் பிசாசுல வந்து அவங்க வந்து அவங்களுடைய அவங்க வொர்ஷிப் வந்து அப்படி இருக்கும் மாதாஜி. அடுத்து வந்து நம்ம வந்து அவங்க, அதாவது 7th சாப்டர்ல வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல கூட சாப்பிடுற சாப்பாட்டுல கூட 3 விதமான குணங்கள் இருக்குது. சத்துவ குணம், அது எல்லா இதுலயுமே 3 குணங்களும் வரும் மாதாஜி. சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்படி சாப்பாடு, என்ன விதமான சாப்பாடை சாப்பிடுவாங்க, அதனோட பலன் என்னங்கிறது நம்ம படிச்சிருக்கோம் மாதாஜி. ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடுவாங்க, அவங்களுடைய கேரக்டர் என்னங்கிறது தெரியும் மாதாஜி. அதோட யாகங்களும் நமக்கு இருக்கு மாதாஜி. தவங்கள் எப்படி பண்ணணும், யாகங்கள் எப்படி பண்ணணும், தானம் எப்படி பண்ணணும், அது எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு மோடுக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம இது வரைக்கும் படிச்சிருக்கோம் மாதாஜி. எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன். ஐ திங்க் சாப்டரோட சம்மரி மாதாஜியே சொல்லிட்டதால நான் வந்து அது சொல்ல தெரியல. சோ சாப்பாடு வகைகள் அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க என்ன சாப்பிடுறாங்கன்றது வந்து இல்லாம நம்ம அடுத்த மோட்ஸுக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்ன்றதும் இருக்கு, ரைட்? நான் வந்து பேசிக்கலி இப்போ நானே எடுத்துக்கோங்க தெலுங்கு. சோ ஆப்வியஸ்லி ரஜோகுணங்கள் ரொம்ப ஹை சாப்பாடுல, காரம் புளிப்பு எல்லாம். சோ மாதாஜி நான் வந்து என்னோட சாப்பாடு இதுதான் அப்படின்னு நான் கண்டினியூ பண்ண முடியாது, ரைட்? நான் இப்போ சத்வகுணத்துக்கு போனோம்னா நான் வந்து ஒரு
நம்ம நம்மளோட பரம்பரை என்ன, நம்ம என்ன பரம்பரையில வந்திருக்கோம்? பிரம்ம கௌடிய கௌடிய எக்ஸலண்ட், பிரம்ம கௌடிய பரம்பரை, ரைட்? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பரம்பரையில ஸ்பிளிட் ஆகும், ரைட்? நம்ம ஒண்ணு இஸ்கான், அதே மாதிரி ராகவேந்திரான்றதும் ஒரு குரூப். அங்க ஒருத்தர் சொன்னாரு, நம்ம என்ன சாப்பிடணும்ன்றது வந்து நோபடி கண்ட்ரோல்ஸ், ஆனா நம்ம எப்படி இருக்கணும்ன்றத வச்சு நம்ம டிசைட் பண்ணணும். இப்போ என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்க அவங்கன்னா, நம்ம ஆனியன் கார்லிக் சாப்பிடணுமானா சாப்பிடலாம், ஆனா எனக்கு சத்துவகுணம் வேணுமான்ற எண்ணம் எனக்கு இருக்கனா, இஃப் தட் இஸ் வாட் இஸ் மை கோல், அப்பனா நான் அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு. இப்போ முந்தானேத்து வந்து எங்க அங்கிள் வீட்டு டிரைவர் அவர் சொன்னார், இந்த மாதிரி உங்களை மாதிரி பக்தியா இருக்கிற எனக்கு ஒருத்தங்களை தெரியும், அவங்க வந்து என்னன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ பக்தி இருக்காங்க, ஆனா அவங்க 2 முட்டை டெய்லி சாப்பிடுவாங்க, அதனால முட்டை சாப்பிடுறது தப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. முட்டை சாப்பிடுறது தப்பு இல்ல, கொலை பண்றது கூட தப்பு இல்லைன்னு சொல்லுவான் கொலைகாரன், திருடுறது கூட தப்பு இல்லைன்னு சொல்லுவான் திருடுறவன். ஒத்துக்கிறீங்களா? நான் தப்பு பண்றேன் அப்படின்ற பாவம் யாருமே மாதாஜி அவங்க தப்ப ஒத்துக்க மாட்டாங்க மாதாஜி. ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க, ரீசன் சொல்லுவாங்க மாதாஜி. எக்ஸலண்ட். தப்ப ஒத்துக்க மாட்டாங்க. அப்படியே இன்னொரு விஷயம் என்னன்னா, ரீசன், காரணம் சொல்லுவாங்க. ஏன் அந்த காரணம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒண்ணு அந்த தப்பை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அது தப்புன்னு தெரிஞ்சு அவங்க தப்பே பண்ண மாட்டாங்கல்ல, தே வில் ஸ்டாப் தட். அப்ப என்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு? எதுக்கோசம் அவங்க வந்து தப்பு பண்ற செயல்லையோ இல்ல தப்பு பண்ணிட்டு இருக்காங்க? பிகாஸ் அவங்களுக்கு வந்து அது தப்புன்னு தெரியலன்னு இல்லை, அவங்களுக்கு நல்லா தெரியும் தப்புன்னு, ஆனா அந்த தப்பை வந்து அவங்க மனதுக்கும் நம்மளுக்கும் வந்து தே வாண்ட் டு ஜஸ்டிஃபை. ஸோ அதுதான் நம்ம பண்ணக்கூடாத ஒரு விஷயம். இது வந்து கரெக்டா தப்பான்ற ஆர்குமெண்ட்டுக்கோசரம் இல்லை, இது பண்ணக்கூடாதுன்றது அவங்க தெரிஞ்சாலும் அவங்க பண்றது இல்லை, அவங்க கண்டினியூ பண்றாங்க அந்த தப்பு பண்றதுக்கு, ஏன்னா தே வாண்ட் டு எக்ஸ்பீரியன்ஸ் தட் ஃபீல். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதனால என்ன, நம்ம 2 பார்த்தோம். அதாவது பண்ற நம்ம யக்ன பேசிக்கலி சாப்பாடு, அப்புறம் என்ன மோட்ல இருக்கணும்னு, அதே மாதிரி நம்ம பண்ற யக்னங்கள் தானங்கள் எல்லாம் என்ன மோட்ல இருக்கணும், சேரிட்டியும் சரி. இன்னும் சேரிட்டி நம்ம பார்க்கல, எத்தனாவது வருஷத்துல விட்டோம் மாதாஜி? ஐ திங்க் 17 முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் மாதாஜி, மத்தவங்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி. 13 தான் முடிச்சிருக்கோம் மாதாஜி. 13 மாதாஜி? இல்ல ஐ டோன்ட் திங்க் சோ. 17 போகணும் மாதாஜி. 17ல இருந்து ஸ்லோகம் படிச்சிருக்கோம், 17ல இருந்து சொல்லணும் மாதாஜி. ஆமா மாதாஜி. ஆமா, ஏன்னா 13 அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்தேன், ஆல்மோஸ்ட் க்ளோஷர்னு சொன்னதால. சோ பேசிக்கலி என்ன, இப்போ அடுத்ததுன்னா அடுத்த ஸ்லோகா நீங்க படிங்களா மாதாஜி? 17 ஸ்லோகா, அதாவது ஐ திங்க் 17ல இருந்து நம்ம சேரிட்டி பத்தி வரும், கரெக்டா மாதாஜி? யாராவது படிங்க மாதாஜி, எனக்கு கரண்ட் இல்ல. சரி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன். ஸ்ரத்தையா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதம் நரைஹ அபலாகாங்க்ஷிபிர் யுக்தைஹி சாத்விகம் பரிஷட்சதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண. இப்போ வந்து என்ன 17th வந்து என்ன சொல்றாங்க, ஆஸ்டாரிட்டி, ரைட்? தபஸ் பண்றது கூட பாத்தீங்கன்னா எந்த பௌதிக ஆசைகளும் எதிர்பார்க்காம பண்ணோம்னா கிருஷ்ணருக்கோசரம் அது வந்து இது. ஃபார் எக்ஸாம்பிள் சின்னதை எடுத்துக்கலாம், நம்ம சாண்டிங்கே எடுத்துக்கோங்க. சாண்டிங் கூட பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா கிளேஷாக்னா சுபதா மோக்ஷ ச துர்லபா நெக்டர் ஆஃப் டிமோஷன்ல வரும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன வருது, சாண்டிங் பண்ண உடனே வாட் டு வி எக்ஸ்பீரியன்ஸ்? பியூரிட்டி ஆகும்ல மாதாஜி, திருப்தி உண்டாறது. பியூரிட்டி ஆறது இட் இஸ் மோர் இன்டர்னல். பட் நம்ம என்ன ஃபீல் பண்றோம், வாட் டு வி ஃபீல் எக்ஸ்டர்னலி? திருப்தியா இருக்கு மாதாஜி, அன்னைக்கு கிருஷ்ண பகவான் கிட்ட நெருங்குறோன்ற ஒரு திருப்தி. ஓகே, அது வந்து நீங்க இப்போ சொல்றீங்க திருப்தின்றது கரெக்ட், பட் பிகினிங்ல என்ன அந்த திருப்திக்கு கிருஷ்ண பகவான நெருங்குறோம்ன்ற திருப்தி இஸ் மச் அட்வான்ஸ். பிகினிங்ல என்னன்னா, அப்பா சாண்ட் பண்ணா எனக்கு செம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கு, ஃபீல் பண்ணிருக்கோமா இல்லையா? எஸ் மாதாஜி. Right, lot of material problems also gets done நிறைய தடவை பாத்தீங்கன்னா. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை போய் நெருங்குறோம்ன்றது இஸ் நாட் அ விசிபிள் ஃபீலிங், உள்ள நம்ம அந்த பாவம். பட் நம்ம விசிபிளா ஃபீல் பண்றது, அப்பா சாண்ட் பண்ணா நமக்கு செம்ம பீஸ் ஆஃப் மைண்ட் பா, ஒரு ½ ஆகுதுப்பா, எந்த பிரச்சனையும் இல்லாம இருப்பா, உட்காந்து போய் ஏதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா யாராவது கத்துறாங்கன்னா கூட நம்ம சாண்ட் பண்ணுவோம், அதுக்கு பேர் பக்தின்னு இல்லப்பா, அந்த கத்துறதை கேட்க வேண்டாம். நிறைய தடவை நானே பண்ணிருக்கேன். ரொம்ப யாராவது இரிட்டேட் பண்ணாங்கன்னா மனசுக்குள்ள ஒரு கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. இப்ப வந்து பக்தி மேலையானா இல்ல, ஐயோ அதையும் கேட்கறது, அதுக்கு இதுவே பண்ணிக்கலாமே, கரெக்டா? சோ இதெல்லாம் எடுத்தீங்கன்னா பிகினிங்ல இல்ல, அப்புறம் கூட பண்ணலாம். இதெல்லாம் வந்து பௌதிக எஃபெக்ட்,
ஆட்டோமேட்டிக்கா வரும். அதுக்கோசரம் நம்ம சேன் பண்றோம் இல்ல, பட் இட்ஸ் அ நேச்சுரல் இம்பாக்ட் விச் வில் கம். ஆனா சிலர் ஓகே நான் சேன் பண்றேன் எக்ஸ்ட்ரா ரவுண்டு, இப்ப வந்து என்னோட தப்பு இல்ல, பட் ஐம் ஜஸ்ட் டெல்லிங் யூ, ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட சேன் பண்ணுவாங்க. நான் ஒரு 2 எக்ஸ்ட்ரா ரவுண்ட் பண்றேன். நிறைய தடவை குரு மகாராஜுக்கு பண்றது எக்ஸ்பெக்டேஷன் இல்ல, அதுவும் வந்து குருக்கு பண்றது வந்து சேவை தான். ஆனா சில தடவை நம்ம நினைப்போம், ஓகே என் பொண்ணு வந்து எக்ஸாம் எழுத போயிருக்கா, நான் எக்ஸாம் ஆண்டவனே ஆண்டவனே அவன் வந்து பாஸ் ஆயிடணும், அவன் ஆண்டவனே, அந்த எண்ணத்துலயும் பண்ணுவோம். தப்பா சரியான்றது இல்ல, பட் அந்த வந்து வில் கம் அண்டர் பேஷன். எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம கிருஷ்ணரை திருப்தி பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான் அது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். 18 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. பாருங்க படிங்க மாதாஜி. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவய கிரியதே தத் இஹ ப்ரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஸோ வர்பல் சத்காரா அப்படின்னா வாயால சொல்றது வா நீ கிரேட் அப்படின்னு இரண்ய கஷ்புனா. மனா அப்படின்னா மனதாலையும் சொல்லுவாங்க எந்திரிச்சு, அதாவது மானா அப்படின்னா பிசிக்கலி கும்பிடுறது. வாங்க ராஜாலாம் பார்த்திருக்கீங்களா, இமீடியட்டா நம்ம கான்ஸ்டபிள் போலீஸ் ஞாபகம் வச்சா உங்களுக்கு தெரியும், பிசிக்கலா எந்திரிச்சு இப்படி கட்டி பிடிப்பாங்க. நான் பேங்க்ல வேலை செஞ்சுச்சு, எனக்கு புரியவே புரியாது. அதுல வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர், பேங்க் போலீஸ் ஆஃபீஸர் வந்தா கான்ஸ்டபிள் நின்று ஒரு மூலையில இருப்பாரு. ஃபர்ஸ்ட் எல்லாம் எனக்கு புரியாது, வாங்க உட்காருங்க உட்காருவேன்னு. அவங்க உட்காரவே மாட்டாங்க, என்னடா அப்படின்னு. அப்புறமா தான் எனக்கு புரிய வந்துச்சு, ஓ சீனியர் ஆஃபீஸர் முன்னாடி இவங்க உட்கார கூட முடியாது. ஸோ பிசிக்கல் வர்ஷிப், ரைட். சில தடவை வந்து பூஜா அப்படின்னா மென்டல் ரெஸ்பெக்ட், ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து ஃபியூச்சர்ல வரும், லேட்டரா ஒரு கிஃப்டா வரும், இல்லைன்னா இப்போ ஏதாவது காலெல்லாம் கழுவுவாங்க. இந்த மாதிரி பக்தி பலராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாங்கன்னா, பிசிக்கலாவே இது எக்ஸிபிட் ஆகும், லேட்டர் வந்து கால் கழுவுவாங்க, இல்ல கிஃப்ட்ஸ் வரும் அந்த மாதிரி. இந்த மாதிரி ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாங்கன்னா, மொத்தவங்க அவங்க சபார்டினேட்டே அவங்க கால். நான் வந்து பார்த்திருக்கேன் போலீஸ் கேஸ்ல கூட அவங்க ஷூவை வந்து ஒருத்தங்க வந்து போட வைப்பாங்களாம். அஃப்கோர்ஸ் இது வந்து பக்தி கேட்டகரியிலேயே வராது, பட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் வெரி டெம்பரரி அண்ட் அன்சர்டன். சில தபஸ்கள் இப்படி பண்றாங்க, அதெல்லாம் பண்ண கூடாது அப்படின்னு. ஸோ தபஸ் வந்து 3 கேட்டகரி. ஒண்ணு வந்து சொன்னேன், எந்த பலனும் எதிர்பார்க்க கூடாது. ரெண்டாவது பேருக்கோசரம், அது வாயால பேரா இருக்கலாம், உடம்பு ரீதியா இல்ல மென்டலி ஆர் லேட்டர் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கலாம். மூணாவது வந்து தமோ குணத்தில் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் படிங்களேன். ஹரே கிருஷ்ணா. மூடா கிரகேணாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். டிரான்ஸ்லேஷன். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முட்டாள்தனத்தாலேயோ இல்ல உடம்ப வந்து வர்த்திக்கிறதோ, யார் அப்படி உடம்ப வர்த்திக்கிட்டு தபஸ் செஞ்சாங்க? துருவ மகாராஜா மாதாஜி. இல்ல, துருவா உடம்ப வர்த்திக்கிட்டு பண்ணல, அதாவது சாஸ்திரப்படி பண்ணாரு, கரெக்ட். சாஸ்திரத்துக்கு அப்பாற்பட்டது. நீங்க சொன்னது வந்து துருவா வந்து பேஷன்ல வரும், சாஸ்திரங்கள் சொல்றதை வச்சு பண்ணாரு. ஆனா அது வந்து ஒரு விஷயம் வேணும்ன்றதுக்கோசரம் பண்ணாரு, கரெக்ட். இப்போ கிருஷ்ணனோட ஆசைக்கோசரமே தபஸ் பக்தியில இருக்கிறவங்க யாரெல்லாம், குட்னஸ்ல இருக்கிற எக்ஸாம்பிள் சொல்லுங்க. இரண்யகசிபு இஸ் a perfect எக்ஸாம்பிள். இரண்யகசிபு வந்து தமஸ்க்கு, அதாவது அந்த சாஸ்திரங்கள் சொல்லாத விஷயங்கள் அங்க இருக்கு. சோ இரண்யகசிபு வந்து மோட் ஆஃப் இக்னோரன்ஸை குறிக்கிறது. இப்போ மோட் ஆஃப் இது யாரு சொல்லுவாங்க, நம்ம மோட் ஆஃப் குட்னஸ் வந்து யார் எக்ஸாம்பிளா இருப்பாங்க சொல்லுங்க யாராவது. ஐ மீன் கிளாஸ். பிரகலாத் மகாராஜ், பிரகலாத் பிரபு மாதாஜி. எக்ஸலன்ட். பிரஹலாத், ரைட். பிரஹலாத் கிட்ட வரவே முடியாது, ரைட். பிரஹலாத் வந்து இந்த கேட்டகரி தான். அதே மாதிரி நிறைய வந்து அழியிறது. ஃபார் எக்ஸாம்பிள் பஷ்மாசுரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், என்ன சொன்னாரு பஷ்மாசுரா வந்து, தெரியும்ல, தலை மேல கை வச்ச உடனே பஷ்மம் ஆயிடுவோம்னு. சிவன் கிட்டேயே வச்சுட்டு கடைசியில சிவனையே டச் பண்ண ஆசைப்படுறாரு. ஏன்னா சிவனோட மனைவி மேல அவருக்கு அவ்வளவு பிரியம். இப்போ மாதாஜி பிரியம் தானே, லவ் இஸ் பிளைண்ட் இல்ல, லவ் கேனாட் பி பிளைண்ட். அதுக்குன்னு மத்தவன் மனைவி எல்லாம் விரும்பக்கூடாது, கரெக்டா. சோ பஷ்மாசுரா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெனன்ஸ், ஆனா ஒரு பர்டிகுலர் அச்சீவ்மெண்ட் கோசம் பண்றது அப்படின்றத
அது 6 அபன்ஸ்ல ஒண்ணு மாதாஜி, பிறரோட மனைவியை கவர்றதுல. வெரி நைஸ், வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல்லி சேது மாதாஜி ஹவு ஷி இஸ் ட்ரைங் டு ரிலேட் அந்த 6th offenseல ஒண்ணு அப்படின்னு. ஸோ ஆஸ்டாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்னஸ், பேஷன், இக்னோரன்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து 3 கேட்டகரியா நம்ம சொல்றோம். என்ன அந்த 3 கேட்டகரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குட்னஸ்ல இருக்கிறது ஃபுல் நம்பிக்கையோட எந்த பௌதிக ஆசையும் இல்லாம ஜஸ்ட் கிருஷ்ணரை ப்ளீஸ் பண்ணணும்ன்றது. அதுதான் நீங்க சொன்ன மாதிரி பிரகலாதெல்லாம் ஜஸ்ட் எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லை. ப்ரைட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரெஸ்பெக்டுக்கோசரம், ஹானர், வர்ஷிப்பு இதுக்கோசரம். சிலர் எடுத்தீங்கன்னா கீழே இருக்கிறவங்க எனக்கு கும்பிடணும், நான் இப்படி பண்றேன் பாருங்க, தபஸ் என்ன மிஞ்சின இல்லை, அந்த மாதிரி. இது வந்து நிரந்தரமானது இல்லை அப்படின்னு. இன்ஃபேக்ட் துருவா கூட பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் பேஷன்ல இருந்தது ஸ்டார்டிங் தான், ரைட், ஒன்னு அச்சீவ் பண்ணணும்னு. ஆனா அது இங்க வந்து ஸ்பெசிபிக்கா சொல்றது வந்து டம்பத்துக்கோசரம் அப்படின்னு. அந்த டம்பம் வந்து இல்ல அவருக்கு, அவர் அச்சீவ் பண்ணணும்ன்றது. இக்னோரன்ஸ் வந்து என்னென்னமோ பண்றது, ரைட், தானும் டார்ச்சர் ஆயிட்டு உள்ள இருக்கிற என்ன சொல்லுங்க அதையும் டார்ச்சர் பண்ற அந்த புத்தி இருக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த 3மே நம்ம பார்க்குறோம் அப்படின்றத we can see. இன்ஃபேக்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இக்னோரன்ஸ் ரொம்ப ரிஸ்கான ஒண்ணு, ரைட், அது பண்ணவே கூடாது. குட்னஸ்ன்றதா நம்ம இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராவணனும் இரண்யகசிபுவும் இக்னோரன்ஸ் ஒன்றும் இல்லாம ஒரு செகண்ட் பேஷனும் சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெருமை வேணும், தன்னை ஆள்பவன்ன்றதால அவங்க பண்ணாங்க. அதனால அதுவும் பர்மனன்ட் இல்ல, ரைட், தேவர் நாட் அட் ஆல் பெர்மனன்ட். ஏன்னா அவங்க அதை ஆள்றதுக்கோசரம் பண்றாங்க அப்படின்றத பார்த்திருக்கோம். சோ இப்ப வந்து கிளியர், குட்னஸ்ல தான் பண்ணணும். அதை தவிர தமோ குணத்தில் பண்ணாலோ செல்ஃப் டார்ச்சர் இன்ஃபிளிக்ட் பண்ணாலோ அது தப்பை குறிக்கும், அதை பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம வந்து சேரிட்டி. இப்போ சேரிட்டி வந்து ரூப கோஸ்வாமி கிளியரா எழுதியிருக்காரு. 50% ஆஃப் த சேரிட்டி நம்மளுக்கு 25, இன்னொரு 25 நம்ம ரிலேட்டிவ்க்கு, இன்னொரு 50 வந்து நம்ம 25 நம்ம ஏஐ அந்த மாதிரி அவங்களுக்கும், இன்னொரு 20 கோயிலுக்கும் அப்படி நம்ம டொனேட் பண்ணணும் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம ஆக்சுவலா பார்த்தா 10% இல்ல 1% கூட பண்ண மாட்டோம். ஆனா அது பண்ற அந்த 0.1% 10 தடவை பண்றோம். இப்போ நம்மளுக்கு தெரியாத டாபிக் இது ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். ப்ராப்பர் டைம் அண்ட் பிளேஸ், பர்சன், பிளேஸ், பர்சன், டைம்க்கு பார்த்து பண்ணணும். இல்லைன்னா அந்த சேரிட்டியும் லாபம் இல்லை. இது வந்து பாகவதத்திலயும் போட்டிருப்பாங்க. ஒரு நான் பிராமணருக்கு பண்ணோம்னா, அதாவது நான் பிராமணர்னா சாஸ்திரங்கள் தப்பா இருக்கிறவங்களுக்குன்னு சொல்லல, சும்மா இருக்கிற ஒருத்தருக்கு பண்ணோம்னா நம்மளுக்கு அது ரெட்டிப்பா அடுத்த ஜென்மத்தில் வரும். இதுவே ஒரு சாஸ்திரம், அதாவது ஒரு பிராமணர் ரைட் பண்ணோம்னா பல 100 மடங்கு வரும் அப்படின்னும், அந்த சாஸ்திரம் படிச்சு வேதாந்தத்துக்கு பண்ணோம்னா கோடி புனக்கு வரும். நம்ம டாடா பிர்லாலாம் அந்த 3வது கேட்டகரி தான் அப்படின்னு. 17.20 படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. தாதவ்யம் இதி யத்தானம் தீயதேனு உபகாரினே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். டிரான்ஸ்லேஷன்: பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு மோட் ஆஃப் குட்னஸோட சேரிட்டி எக்ஸாம்பிள் கொடுங்க. கோவிலுக்கு தானம் பண்ணலாம் மாதாஜி. அடுத்து ஒரு வைஷ்ணவ பக்தனுக்கு நம்ம தானம் பண்ணலாம். வெரி நைஸ். வைஷ்ணவ பக்தனுக்கு, கோயிலுக்கு. அதே மாதிரி கோயில் வெளியில இருக்கிற அதாவது ஒரு முடியாத இந்த பீப்புளுக்கு கொடுக்கலாம் நம்ம தானம் அப்படின்னு, ஒரு கண் இல்லாதவங்களோ அந்த மாதிரி வேலை செய்ய, அதுவும் குட்னஸ்ல வராது. இப்போதைக்கு குட்னஸ் என்னன்னா ஞானத்தை வளர்க்கறதுக்கு கொடுக்கலாம் மாதாஜி. ஞானத்துக்கு வரதுக்கு பகவத்கீதா இதெல்லாம் வந்து மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ ஆல்ட்ரூயிசம்ல வரும் கண்ணில்லாதவங்கன்னு. இப்போ எதுக்குன்னா அந்த கண்ணில்லாதவன் அந்த தானத்தை எடுத்துட்டு அவன் சாப்பாடு சாப்பிடுறானா இல்ல சிகரெட் பிடிக்கிறானா நம்மளுக்கு தெரியாது. கோயில் வெளியில இருந்து பிச்சை எடுக்கிறவன் கூட அந்த தானமும் குட்னஸ் சொல்ல முடியாது. நிறைய தடவை கோயில் போட்டோம்னா பிச்சை தானம் கொடுக்கணும், கரெக்ட். ஆனா அந்த தானம் அப்ரோப்ரியேட்டா கொடுக்கணும். போன மாசம் வந்து கீதா தியான், ரைட், அந்த மாதிரி கொடுத்தோம்னா வித்தவுட் எக்ஸ்பெக்டிங் எனிதிங். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரைட். ஸ்பெசிபிக் பில்கிரிமேஜ் பிளேசஸ்ல, அதுவும் ஸ்பெசிபிக் டைம், சோலார் எக்லிப்ஸ், ஸ்பெசிபிக் திங், பகவத்கீதா அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா குவாலிஃபைட் பிராமணா ஆர் வைஷ்யா, இது பணக்காரன் ஏழையா இருந்தாலும் அந்த தானம் கண்டம் பண்றாங்க. ஏன்னா அது ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்காம இருந்துச்சுன்னா அப்படின்னு. அதனால வேதங்கள் வச்சு நம்ம பண்ணணும், ரைட். இப்போ குருக்ஷேத்ரா, சோலார், நான் சொன்ன ஏகாதசி, இந்த மாதிரி டைம் எல்லாம் நம்ம கொடுக்குற தானம் வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கணும். ரிசீவ் பண்றவன் வெரி இம்பார்ட்டன்ட். ரிசீவ் பண்றவன் வந்து என்னன்னா பிராமணா வந்து என்னன்னா நாலேஜ் கொடுக்குறவன்,
ரைட். இந்த கேட்டகரி தான் ஸ்ரீதர் சுவாமியும் பலராம் வித்யாபூஷனும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஏன் பிராமணரும் வைஷ்ணவருக்கும் தானம் கொடுக்குறோம்னா, அவங்க வந்து அந்த கிருஷ்ண நாலேஜை கொடுக்க போறாங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்கறாச்சே, நம்ம தானம் கொடுக்குறோம்ன்ற அகங்காரத்தில் கொடுக்காம, நம்மளால முடித்தது நான் நிமித்த மாத்திரமே அப்படின்ற மூட்ல கொடுக்கணும்னு ராமானுஜாச்சாரியா சொல்லியிருக்காரு. எப்படி கொடுக்க கூடாது அப்படின்னு பார்த்தா, ஏழையா இருந்தாலும் அவன் லாய்க்கு இல்லைன்னா கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரைட். கருட புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருக்கு தானம் கொடுக்கணும்னு ஒரு கிளியரா கொடுத்திருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஒன்லி who can protect the giver, அதாவது பை லேர்னிங், அந்த ஞானம் வந்து கொடுக்கறவன், அப்படி இருக்கிறவன் தான் அக்செப்டே பண்ணணும். அதாவது நான் வந்து ஒன்னு ரிசீவ் பண்றேன் கிஃப்ட் அப்படின்னா, நீங்க எனக்கு கொடுக்குறீங்கன்னா நான் அதை வாங்கிட்டு என்னன்னா, நீங்க கொடுக்குறீங்களா அவங்க திரும்ப நான் எப்படின்னா அதை பரப்பணும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் கிளியரா? எஸ் மாதாஜி. அதாவது நான் ஒரு கிஃப்ட் எடுத்துக்கிட்டேன்னா நான் வந்து திரும்ப வந்து கொடுக்கிறவனையும் காப்பாத்தணும். எப்படி காப்பாத்தணும்? ஞானம் கொடுத்தோ, இல்ல ஏதாவது ஒரு ஆஸ்டாரிட்டி நான் பண்ணி, யக்னம் பண்ணியோ, இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சாண்டிங் பண்ணியோ, ஏதோ பண்ணி நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும்னா தான் நான் தியானம் எடுக்கணும். இல்லைன்னா ஐ ஷுட் நாட் டூ தியானம். அந்த மாதிரி வெரி பியூட்டிஃபுல்லி அங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தான் மோட் ஆஃப் குட்னஸ். ஸோ கிவர் ஒண்டி இல்ல, டேக்கருக்கும் குவாலிஃபிகேஷன் கருட புராணத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. 17.21. மாதாஜி வேற ஹரே யாரும் கிருஷ்ண படிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. அனுசூய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரஸ்கிருத்வாகார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்லிஷ்டம் தத்தானம் ராஜசம் சம்ஸ்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்டிகுலர்லி நம்ம சேரிட்டி வந்து பாத்தீங்கன்னா எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம, ரைட், எந்த ஆசையும் இல்லாம, அப்படி ஒரு காண்டு, அதாவது சேரிட்டி வந்து எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது ரிட்டர்ன்ல. அப்படி இருந்தா மோட் ஆஃப் குட்னஸ். ஆனா ஏதோ ஒண்ணு மோட்டிவோட பண்ணோம், இல்ல ஒரு கோவத்தோட சில தடவை நம்ம சேரிட்டி பண்ணுவோம். நிறைய தடவை நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ்ல சேரிட்டி பண்ணியே ஆகணும். அப்ப என்ன சொல்லுவோம், பரவாயில்ல கொடுத்தா திரும்ப வந்துடும் அப்படின்னு ஒரு பாவம். இல்லைன்னா பண்ணியே ஆகணும்பா, பண்ணி தொலைச்சிடலாம் பாஸுக்கு. நிறைய தடவை பண்ணிருக்கோம். நானே பண்ணிருக்கேன் அந்த மாதிரி. நீங்களும் பண்ணிருப்பீங்க. அது கரெக்டா? ஆமா மாதாஜி. ஆமா சொர்க்கத்துக்கு மாதாஜி. போகணும்ன்ற ஆசை சில தடவை, அதுக்கோசரம் பண்றது. இல்ல சில தடவை அச்சோ இது பண்ணலன்னா பிரச்சனை ஆகும்ன்ற பயத்துல ஆப்ளிகேஷனுக்கு பண்றது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில தடவை வந்து ஐயோ குரு சொல்றாரே அப்படின்னு தலையிலே பண்ணுங்க. இப்ப வந்து நாமனிஷ்ட பிரபு இஸ் வெரி ஸ்வீட் அண்ட் சிம்பிள். அவர் எப்பவுமே வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு. பட் சில விஷயங்களை வந்து சில கம்பல் பண்ணுவாங்க, இது பண்ணுங்க, அதனால பண்ணுவோம். அதே பகவத்கீதா கூட வாங்குவோம், ஆனா தலையில்தேன்னு வாங்குவோம். ஐயோ ஏதோ கேட்டான்ப்பா, ப்ரெஷர் போடுறான்ப்பா, வாங்கியே தொலைக்கலாம். இதெல்லாம் வந்து பேஷன்ல வந்துடும். புரியுதுங்களா? ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால பேஷன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிட்டர்ன், இல்ல ஏதாவது ஒரு ஆசையை நிறைவேற்றுறதுக்கோ, இல்ல கோவமான மூட்ல இருக்கிறதோ. நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட், ரைட். இப்போ வந்து இங்க கொடுத்தேன்னா எனக்கு திருப்தி வருது. சில தடவை அது வரும். எப்படி இருந்தாலும் குட்னஸ்லயும் திருப்தி வரும். ஆனா எனக்கு கொடுத்தா எனக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் அப்படி நான் கொடுக்குறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா, நீ ஏன் ஹெல்ப் பண்றேன்னா பாவம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதான் என்னோட பசங்களை யாராவது பார்த்துப்பாங்க, அந்த மோட்டிவ் இருக்கும். இல்ல, புரியுதுங்களா? இல்லைன்னா நான் ஏன் ஹெல்ப் பண்றேன்னா நான் ஹெல்ப் பண்ணணும், நான் தான் அப்படின்ற எனக்கு ஹெல்ப் பண்ற மோட்டிவ் இருக்கு, ஐ நீட் மை நேம் அன்றதுல. இதெல்லாம் வந்து சேரிட்டி இன் பேஷன் அப்படின்னு சொல்லலாம். அது இருக்கக்கூடாது அப்படின்னு. மூணாவது கேட்டகரி தான் ஹெல்ப். இது வந்து பகவத்கீதா படிக்கிற வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு கான்செப்ட் இருக்குன்னே தெரியாது. சோ மெயினா வந்து நம்ம எல்லாம் வந்து கோயில் வெளில இருக்கிற பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியாது. பிச்சை எடுக்கிறவன் என்னெல்லாம் பண்ணலான்றத 17.22ல கிளியரா சொல்லியிருப்பாரு. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதேஷ காலே யத்தானம் அபாத்தேப்யஷ்ச தீயதே அசத்கிருதம் அவஞாதம் தத்தாமசம் உதாஹிதம். தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. வெரி இம்பார்ட்டன்ட். சோ என்னன்னா, சேரிட்டி வந்து சின்ஃபுல்லா இருக்கிறது, அதாவது ரெஸ்பெக்ட் இல்லாம போடுறது ஆகமும் தப்பு. ஏதோ பூஜாரி கொடுக்குறேன் ஒரு அவமரியாதையோட போடுறது, ரைட்.
இல்ல கேவலமா அவனுக்கு ஏதோ வந்துட்டான்ப்பா, கொடுத்து தொலை, ஏதோ இந்த பூஜை பண்ணி ஆகணும், அவனுக்கு பண்ணணும், இதெல்லாம் தமசிக்கம். மேரேஜ் எல்லாம் போய் gift கொடுக்குறோம், வேணுமா வேண்டாமோ, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அது பேஷன்ல வரும். பேஷன். ஓகே. ஏன்னா அது வந்து வந்து பண்ணணும் அப்படின்ற பிரஸ்டீஜுக்கோசரம் பண்றோம். இது வந்து கரெக்ட் பர்சனுக்கே இருக்கலாம். எக்ஸாம்பிள், நம்ம வீட்ல ஒரு பூஜாரி இருப்பாரு. ஆனா நம்ம வேண்டா வெடுப்பாவே நம்ம கொடுப்போம், மரியாதையே பண்ண மாட்டோம். அவருக்கு ஒரு மரியாதை வச்சு பண்ணோம். இல்ல நம்ம என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் பணக்கார வீட்ல எல்லாம் நீங்க பாப்பீங்க, அவங்க எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவன் வேலைக்காரனை கூப்பிட்டு அவனுக்கு செட்டில் பண்ணி அனுப்பிச்சிடு அப்படின்னு பூஜாரிக்கு. பாத்திருக்கீங்களா? ஆமா மாதாஜி. ரைட். சோ ஒரு மரியாதைன்றது வந்து எப்படி நம்ம ஆண்டவனுக்கு கொடுக்குறோமோ அந்த பிராமணர்களுக்கும் கொடுக்கணும். லிட்டரலி இந்த காலத்துல நம்ம வந்து காலெல்லாம் கழுவுறது இல்லை, பட் அட்லீஸ்ட் மரியாதையா பேசலாம் இல்லையா? இல்லைன்னா அவன் அவன் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணிடு, இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஷீலா பிரபுபாத்தே சொல்லியிருக்காரு. அதனால அப்படி இருக்கிற சேரிட்டி பாவத்தை வந்து சேருமே தவிர புண்ணியத்தை வந்து சேரக்கூடாது. 3வது கேட்டகரி வந்து ஸ்ரீதர் சுவாமியும் பல்ராம் வித்யாபூஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தப்பானவங்களுக்கு இந்த டான்சர்ஸ், இப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, டான்ஸ் எல்லாம் ஆடுறச்சு தூக்கி போடுவாங்க பைசா, அந்த கேட்டகரி, வல்கர் ஆக்டர்ஸ், பொறுக்கிங்களுக்கு நீங்க சொல்லுங்க, ஏன் மாதாஜி அவங்களுக்கெல்லாம் கொடுக்க போறாங்கன்னா நிறைய இருக்கே, அதுவும் தானம் தானே. கொடுக்கறது தானம் இஸ் கிவிங், ரைட்? அந்த நீட் இல்லாம பாக்குறதுக்கு. பாத்தீங்களா, இவன் வந்து கேப்ரே டான்ஸ் ஆடுறா, ஸ்ட்ரிப் டான்ஸ் ஆடுறா, இவளுக்கு பைசா கொடுக்கலாம், அந்த மானம்னா என்ன, அவ ஏழைன்ற எண்ணத்துல கொடுக்குறீங்களா? இல்ல, ஏதோ ஒரு நான் பணக்காரன்னு சொல்லிட்டு ராங் பர்சன் ராங் பிளேஸ் பண்றது, அன்கிளீன் பிளேஸ் இம்ப்ராப்பர் டைம் கொடுத்தா தப்பு. ஸோ இம்பியூர் பிளேஸ், இம்ப்ராப்பர் பர்சன், இம்பாசிபிள் டைம், வித்தவுட் ரெஸ்பெக்ட், வித்தவுட் அட்டென்ஷன், இந்த 5மே கேட்டகரி. பிளேஸ், டைம், பர்சன் நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கும். இந்த 2 தான் நமக்கு தெரியாது. ரெஸ்பெக்ட் இல்லாம கொடுக்கறதும் சரி, அட்டென்ஷன், நோ ப்ராப்பர் அட்டென்ஷன் கொடுக்காம இப்படி கொடுக்கறது எல்லாமே வந்து சேரிட்டி இந்த மோட் ஆஃப் இக்னரன்ஸ். அதை பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. கிளியரா இது வரைக்கும்? மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, மகாபலி சக்கரவர்த்தி கூட வந்து அவர் அகங்காரத்துலதானே மாதாஜி அந்த தானம் எல்லாம் பண்ணிட்டு, யாரு யாரு? அப்பதான் மகாபலி சக்கரவர்த்தி அப்பதான் பலி மாதாஜி பலி சக்கரவர்த்தி. பலி வந்து பலி இக்னோரன்ஸ்ல பண்ணல, பலி வந்து கரெக்ட். பலி வந்து கொஞ்சம் பேஷன்ல பண்றாரு. இட் இஸ் நாட் இக்னோரன்ஸ். அவர் வந்து பண்ற தானம் வந்து பேஷன் கூட சொல்ல முடியாது. பலி சக்கரவர்த்தி வந்து தானம் பண்றது அவருக்கு ஹேபிட் தான், குட்னஸ்ல தான் இருந்தாரு. பட் அவருக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு டைம்ல வந்து அவருக்கு அகங்காரம் ஏறிச்சு. அவர் எல்லா தானுமே வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல இல்ல, இக்னரன்ஸ்ல இல்ல, அவர் எப்பவுமே பேஷன்ல தான் எல்லாமே பண்ணாருன்னு சொல்ல முடியாது மாத்தாடி. அவர் குட்னஸ்லயும் இருந்தாரு. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவருக்கு அகங்காரம் வந்துச்சு பண்ண. பட் அவர் அதுலயே பண்ணாருன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அவருக்கு இருந்ததால் தான் ஆண்டவன் உடனே அவர் அந்த அகங்காரத்தை விட்டுட்டு போனாலும் போறேன்னு சொல்ற லெவலுக்கு அவளுக்கு ஏன் வர முடிஞ்சிச்சுன்னா, அவர் ஒரிஜினலி அவர் அந்த அகங்காரத்தில் பண்ணி அவர் ராஜாங்கம் கேப்சர் பண்ணி இந்திரலோகமும் தூக்கிட்டு அந்த லெவலுக்கு அவருக்கு கண்ட்ரோல் இல்லாம போனது காசும் தான் கிருஷ்ணர் வந்து அடக்குறாரு. அட் த சேம் டைம் பலியோட க்ளோரிஸ பண்ணணும்ன்றதால் பண்றாரு. ஸோ டெஃபினெட்லி நாட் இன் த மோட் ஆஃப் இக்னரன்ஸ். சம்வேர் அந்த பேஷன், குட்னஸ்ல இருந்து பேஷன், அதான் குட்னஸ் அன்ற மோடு கூட நம்ம நினைப்போம்ல, குட்னஸ்ல இருந்தா என்ன மாதாஜி தப்புன்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. குட்னஸ்ல இருந்தா தப்பு இல்லை. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா, குட்னஸ்ன்றதும் பௌதிகம். எப்ப வேணா பேஷனுக்கு விழுந்துடலாம். இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். எப்ப வேணா குட்னஸ்ல இருக்கிறவங்க ஸ்லிப் ஆயிடலாம். பாபா ஸ்டேஜ்லயே இருந்தா என்னமா ப்ராப்ளம், நம்ம பரத் மகாராஜ் மாதிரி எப்ப வேணா ஸ்லிப் ஆகலாம். அதனாலதான் பாபால இருந்து பிரேம ஆயிட்டு போயிடணும் வைகுண்டம். நாமனிஷ்ட பிரபு சொல்றது, இந்த வாழ்க்கையில இவ்வளவு பக்தி பண்றோமே, நெக்ஸ்ட் ஜென்மத்துல பண்ணிக்கலாம். ஆனா நெக்ஸ்ட் ஜென்மத்துல பணக்காரனா பிறக்கலாம், பக்தியோட ஃபேமிலியில பிறக்கலாம். ஆனா பக்தி பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைச்சாலும் யூஸ் பண்ணிப்போமா தெரியாது. இந்த ஜென்மத்துல நம்ம அந்த லைன்ல இருக்கோம். மேக் பெஸ்ட் யூஸ் அண்ட் கோ. இதுதான் அவங்க சொல்றது. கிளியரா மாதாஜி? ஒரே ஒரு ஓகே மாதாஜி. தமிழ்ல வந்து ஒரு வார்த்தை சொல்றோம் பாத்தீங்களா, தான தர்மம் அப்படின்னு சொல்றோம். அந்த வேர்டே தப்பு மாதிரி இருக்கு. தானம் தானே நம்ம சொல்லணும், தர்மம் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? தர்மம்னா நமக்கு இப்ப படிக்கும்போதுதான் தெரியுது. தர்மத்துக்காக தர்மம் தானம் பண்ணுங்க, தர்மத்துல இருந்து தானம் பண்ணுங்க தானே, அதுதானே அர்த்தம் மாதாஜி. தர்மம்ன்றது டோட்டலி டிஃப்ரெண்ட். என்னன்னா இப்போ நம்ம பொதுவா சொல்லுவோம், இந்த நீருக்கு என்ன நெருப்புக்கு என்ன தர்மம், சூடா இருக்கிறது தான் தர்மம் அப்படின்னு ஒன்னோட இன்ஹரண்ட் நேச்சர் தானே தர்மம்ன்றது, இல்லையா? அந்த நம்ம ஆனா அது ராங் யூசேஜ் மாதிரி எனக்கு தோணும். அதனாலதான் சொல்லலாம். இல்ல, லாங் யூசேஜே நமக்கு தெரியாது. பேசிக்கலி தர்மம் வந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனே ஒரு வேர்டு இல்ல. தர்மம் ஆனாலே தானத்துக்கு ஈக்குவலண்டா நம்ம நினைக்கிறோம். தர்மம் பண்ணுங்க சாமி, மாதாஜி கேக்குறவங்க அப்படிதான் மாதாஜி கேக்குறாங்க. நீங்க சொன்னபடி தானம் கொடுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, தர்மம் பண்ணுங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ அது கன்வென்ஷனலி யூஸ் பண்ண ஒரு ராங் வேர்ட் பிராக்டிஸ். பட் சாஸ்திரப்படி தர்மம்ன்றது ரெஃபர்ஸ் டு ரிலிஜன். விக்டோரியா மாதாஜி சொன்ன மாதிரி.
கிளியரா? எஸ் மாதாஜி. தான தர்மம்ங்கிறது தர்மத்துல தானே சேரும் தானங்கள் எல்லாமும். கரெக்ட். இட்ஸ் a subdivision but it is not do all by all இல்ல. நீங்க சொல்றது தானம் will come under religious practice. ஆமா, ஏன்னா தாமம் அதான் நீங்க வந்து எந்த லெவலுக்கு அட்வான்ஸ் ஆனாலும் தானம் தர்மம் ஆஸ்டாரிட்டி விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சுச்சுவேஷனா இருந்தாலும் ஈவன் இஃப் யூர் அட்வான்ஸ் டிவோட்டி அப்படின்னு அததான் இங்க சொல்லியிருக்காங்க. இப்போ கிளம்பலாமா? கன்க்ளூஷன் ஃபைனல் பார்ட். தர்மத்துல இருந்து தானம் பண்ணு, அதுதான். மாதாஜி இன்னும் ஒரே சின்ன ரிக்வெஸ்ட் மாதாஜி. தர்மங்கிறது நம்ம சாஸ்திர அதாவது தர்ம தானங்கிறது நம்ம சாஸ்திரப்படி செய்யற தானம் தான் தர்மமா மாதாஜி? அந்த ஒரு டவுட் கேக்குறேன். ஆமா ஆமா, சாஸ்திரப்படி செய்யும் தானம் வந்து வில் கம் அண்டர் தர்மா, இல்லனா இட் பிகம்ஸ் அதர்மா. அதனால பண்ற தானம் எல்லாமே, பண்ற தானம் பண்ற தியானம் எல்லாமே வந்து 3 மோட்ஸ்ல இருக்கு. ரைட். இது சாஸ்திரப்படி அப்படின்னு சொல்லாலும் அந்த மோடு நீங்க சாஸ்திரப்படி நான் வந்து பூஜாரிய வச்சு பண்ணேன் அப்படின்னாலும் நீங்க சாஸ்திரப்படி பண்ணிருக்கலாம். ஆனா உங்களோட மோட் இக்னோரன்ஸா இருந்தா அவனுக்கு வந்து நீங்க உங்களோட வேலைக்காரிய வச்சு நீங்க அக்கௌண்ட் செட்டில் பண்ணுவீங்க. சோ அதுவும் தர்மப்படி தான் நீங்க பண்றீங்க. பட் அந்த மோட் இக்னோரன்ஸ் இருக்கறதால உங்களுக்கு அந்த பெனிஃபிட் வராது. ஓகே, தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபைனலா ஓம் தத் சத் என்றதை கன்க்ளூட் பண்றோம். ரைட். இப்ப என்னன்னா இந்த சேரிட்டி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், பண்ற தியானம், அப்புறம் நம்ம யக்னங்கள், அப்புறம் நம்ம சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே வந்து என்ன லிங்க் ஆகுது, ஓம் தத் சத்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி நம்ம மோட் ஆஃப் குட்னஸ்க்கு ஏத்த முடியும் அப்படின்னு நம்ம வந்து ஒரே ஒரு செகண்ட், சாக்ரிஃபைஸ், பெனன்ஸ், ஆஸ்டாரிட்டி எல்லாமே நம்பிக்கை இல்லாம பண்ணோம்னா என்ன லாபம்? இந்த உலகத்துல உண்டு இல்லாம அடுத்தது வேஸ்ட் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் சாரி. இப்போ வந்து இதுக்கும் என்ன லிங்க் பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க பேசிட்டு இருக்கீங்க ஆஸ்டாரிட்டி, அதாவது தபஸ்யா, யக்னங்கள் எல்லாமே ராஜோகுணம் இல்ல தமோ குணம்ல தான் மோஸ்ட்லி இருக்கும். அப்படி இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா அந்த எஃபர்ட் என்னமோ ஈக்குவலா இருக்கலாம், ரைட், ஆனா ரிசல்ட் பிகம்ஸ் யூஸ்லெஸ். இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு யக்னமே பண்றது வந்து இதுக்கோசரம், ஆனா அது இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த யக்னம் வந்து எப்படி நம்ம வந்து குட்னஸ்க்கு மாத்தலாம். இப்போ நீங்க சொல்லுவீங்க இல்ல மாதாஜி நான் எப்பவுமே மோட் ஆஃப் குட்னஸ்லன்னு, ஆக்சுவலா இல்ல. பட் அந்த ஓம் தத் சத்தோட கனெக்ஷன் இப்போ இவ்வளவு பார்த்துமே இதுக்கும் ஓம் தத் சத்துக்கும் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம பண்ணது வந்து தமஸ் இல்ல ரஜோகுணம்ல தெரிஞ்சோ தெரியாமலும் இருக்கலாம், சாஸ்திரப்படிதான் இருக்கும், ஆனா இட் மைட் பி தட். அதனால அதை எப்படி கன்வெர்ட் பண்ணலாம், நம்ம சொல்லுவோம் இல்லையா, எனர்ஜியை எப்படி லைட்டா கன்வெர்ட் பண்ணணும்ன்ற மாதிரி நம்ம தானம் தபஸை எப்படி மோட் ஆஃப் குட்னஸ்க்கு கன்வெர்ட் பண்ணணும்ன்றது இம்பார்ட்டன்ட். கரெக்டா? கரெக்டா? ரைட். ஸ்கிரிப்சர்ஸோட இருக்கணும்ன்றதுதான் பகவத்கீதா நம்ம வந்து பாத்தீங்கன்னா 17th chapter 11th வந்து சொல்றது. மோட் ஆஃப் பேஷன்லயும் இக்னோரன்ஸ் இருக்கிறது ரிஜெக்ட் பண்ணணும். அது முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணுவோம். ஆனா இப்போ இந்த லைனை சொன்னோம்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், நம்ம அப்ப எப்படிதான் பண்ணணும், பண்ணாமலே இருந்துடலாமான்னு. ரைட். இந்த 3மே இன்க்ளூடிங் யக்னா, தானா அண்ட் தபஸ் 3மே வந்து பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்தா நம்ம ஒத்துக்கணும், இல்லைன்னா நம்ம ரிஜெக்ட் பண்ணோம்னா எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு, இன்க்ளூடிங் ஃபுட். அதனால வந்து மெட்டீரியலி கண்டாமினேட் ஆயிடுச்சு இருக்கு. அதனாலதான் நம்ம எந்த மோட்ல இருந்தாலும் நம்ம குட்னஸ்ல இருக்காம நம்ம அஃபெக்ட் ஆகிறோம். அதனால எப்படி பண்ண முடியும் அப்படின்னா ஓம் தத் சத் இந்த வேர்ட் இந்த வச்சு பண்ணலாம். ஸோ நம்ம இது வரைக்கும் எது பண்ணாலும் நம்ம மென்டலி கன்காக்ட் பண்ணி கால்குலேட் பண்றதை விட ஓம் தத் சத்ன்ற ஃபார்முலா நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வாட்டர் வந்து என்னதான் வாங்கினாலும் ப்ராப்ளம். டாக்டர் என்ன சொல்லுவாங்க, நூ குழந்தையா பெஸ்ட் நீங்க ஹீட் பண்ணி கொடுத்துருங்க. நீங்க மினரல் வாட்டர் வாங்குறீங்களோ ஆர்ஓ வாட்டர் வாங்குறீங்களோ பெஸ்ட் ஹீட் பண்ணா இருக்குல்ல கிருமிகள் எல்லாம் இறந்து போயிடும் அப்படின்னு. அதனால்தான் ஓம் சத் இதி, ரைட், ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ அப்படின்னு 17.23 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ பிரம்மணஸ்த்ரிவித சம்ருதः பிரம்மணாக்தேன வேதாஸ்ச யஜ்ஞாஸ்ச விகிதா புரா. டிரான்ஸ்லேஷன். படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டுகள் சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ மாதாஜி வர சந்தேகங்கள் எல்லாம் இப்போ வந்து கிளியரா வரும். இப்போ ஓம்ன்றது வந்து என்னன்னா சுப்ரீம் கோலை குறிக்கிறது.
இப்போ நம்ம செய்யும் செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா தத்து அப்படின்றது வந்து டிட்டாச்டு ஒர்க். அப்ப எதுக்கு டிட்டாச் ஆகணும்? லிபரேஷன், மோட்சத்துக்கோசரம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓம்ன்றது கோல், கிருஷ்ணா தான் கோல்னா அது. ஆனா தத்துன்றது டிட்டாச்மெண்ட்டை குறிக்கிறது. எப்படி மாதாஜின்னு சொல்வீங்க? நான் சாப்பாடு போடலன்னா, இது வந்து லெவல் 1ல ஒருத்தர் கேட்டாரு, மாதாஜி அப்போ வந்து அக்கர்மா அப்படின்னா அப்போ வந்து சாரி ஆமா விகர்மா பண்ணக்கூடாது, அக்கர்மா பண்ணோம்னா அக்கர்மானா அப்ப நான் கொடுக்கவே வேணாமா தானம்? இல்ல குடுக்கணும். அப்போ நான் குடுக்கலன்னா அந்த ஏழை எப்படி? அத மாத்தணும் மென்டாலிட்டி. நான் குடிக்கலன்னா ஏழை எப்படி சாப்பிடுவான்? அவன் சாப்பிடுவான். நீ குடுக்கலனாலும் சாப்பிடுவான். நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கேன் அப்படின்றத யூல் பி டிட்டாச்சிங் யுவர் செல்ஃப் ஃப்ரம் ஒர்க். ரைட்? என்ன மாதாஜி சொல்றாங்க? இதுக்கு ஒரு நினைக்க எக்ஸாம்பிள் மாட்டோம். சொல்லட்டுமா மாதாஜி? நீங்க இப்ப சொல்லுங்க சொன்னீங்களே, மாதாஜி. அதாவது இறைவன் வந்து எல்லாத்துக்குமே எல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கு உதாரணம் என்னன்னா, நம்ம ஒரு வீட்டுல ஒரு செடியை வளர்க்குறோம், அது நம்ம தண்ணி ஊத்துறோம், எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறோம். ஆனா கூட அது ஒரு சில சமயம் பிழைக்கிறது இல்லையா, இதாயிடுது, வளர மாட்டேங்குது. பட் தெருவுல இருக்க மரங்களுக்கு வந்து இறைவனே அது நல்லா செழிப்பா வளருது. அது எப்படின்னா, அது இறைவனோட அருளால மழை அதெல்லாம் வந்து தெருவுல உள்ள செடிகளும் நல்லா வளருது. பட் நம்ம வீட்டுல செடியை வளர்த்தா கூட அது வளராம போயிருது. அது உதாரணம் ஆகுமா மாதாஜி நீங்க வெரி சொன்னதுக்கு? பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன். எங்கேயாவது கேட்டீங்களா மாதாஜி? வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பிளனேஷன். ஒரு புக்ஸ்ல படிச்சேன் மாதாஜி. வெரி வெரி அத பியூட்டிஃபுல் காட்டுல ரியலைசேஷன். தேங்க்ஸ். காட்டுல வளர்க்குற செடி எல்லாம் வந்து அப்ப பெரியவங்க சொல்லுவாங்க மாதாஜி, எங்க பாட்டி எல்லாம் காட்டுல வளர்ற செடிங்களுக்கு எல்லாம் யாரு தண்ணி குடுக்குறாங்க? பகவான் தானே குடுக்குறாரு, அதனாலதான் அது செழிப்பா இருக்குது. நம்ம பார்த்து பார்த்து வளர்க்கறதெல்லாம் எப்படி பட்டு போகுது பாரு அதான் அப்படின்வாங்க. கரெக்டா சொல்லிட்டீங்க. சோ அதனால வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப எல்லாம் காடு கூட நீங்க போய் அதை செடிகள் எல்லாம் நட்டு முதல்ல ஆரம்பத்துல அதுல தண்ணி ப்ரோஷா கொடுத்தாதான் அது வளரும். இப்ப காடுகளே எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்களே. நாமளே இனிமே காடுகள் உண்டாக்கணும். ஸோ பேசிக்லி ஓவரால் பார்த்தீங்கன்னா மாதாஜி சொல்ற அதுவும் நடந்துட்டு இருக்கு. பட் நம்ம ரொம்ப டைவர்ட் ஆயிடுறோம். ஸோ திரும்ப நம்ம டாபிக்கு வரலாமா? இப்போ ஓம் தத் சத்து எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன். இப்போ தத்துன்றது வந்து நம்ம முக்தி கோசரம் ஆட்டோமேட்டிக் டிட்டாச்மெண்ட். சத்துன்றது வந்து செய்யும் செயல்கள், எந்த செயலா இருந்தாலும் கிருஷ்ணர் கோசரம் ட்ரூ நேச்சர் வரணும்னா அந்த பெனிஃபிட் பிகம்ஸ் எட்டர்னல். டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா நம்ம பார்த்துருக்குது சாப்பாடு, யக்னம், தானம், தபஸ். இந்த நாளும் வந்து எதனால எல்லாமே கண்டாமினேட்டட். குட்னஸ்ல இருந்தாலும் கண்டாமினேட் ஆகும். ஏன்னா ஏதாவது ஒரு மோட், குட்னஸோ பேஷனோ இக்னோரன்ஸோ, பட் எந்த ஒரு மோடா இருந்தாலும் கண்டாமினேஷனுக்கு சான்ஸ் இருக்கு. இருக்கா இல்லையா? எஸ் மாதாஜி. இருக்கு. சோ ஓம் தத் சத் என்றதை வச்சு எப்படி we can spiritualize. இப்போ நீங்க சொல்வீங்க சாஸ்திரப்படி தானே மாதாஜி பண்றேன். இப்போ சாஸ்திரப்படியே பண்ணாம நான் இஷ்டத்துக்கு பண்ணேன்னா கண்டிப்பா நம்ம வந்து அப்படி பண்ணோம்னா நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. டெம்பரரி ரிசல்ட் வரலாம். இப்போ நான் வந்து ஒருத்தருக்கோசரம் தானம் பண்றேன், ஒரு பாஸ் எனக்கு டெம்பரரி ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கலாம். ஆனா அது இல்ல அல்டிமேட் எண்ட் ஆஃப் லைஃப். அதனால மோட் ஆஃப் குட்னஸ்ல பண்ணி சாஸ்திரம் சொல்றபடி பண்ணாதான் அது சுப்பீரியர், இல்லைன்னா அது இன்ஃபீரியர், பேஷன் ஆர் இக்னரன்ஸ்ல இருக்கும். இது வரைக்கும் புரிஞ்சதா? மாதாஜி இப்ப வந்து பர்டிகுலர்லி இதை என்ன இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் வந்து எல்லா வேத மந்திரம்ல இருக்கும். இந்த 3 வார்த்தைகள் ஓம் தத் விஷ்ணு, ஓம் தத் சத், இதை வந்து கிருஷ்ணரோட பேரோட லிங்கை கூட சொல்லுவாங்க. ஓம் தத் விஷ்ணுன்றது நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா வேதங்களும் பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஓம் ஆட் பண்ணும். நீங்களே சொல்லுங்க, ஓம் ஆட் பண்ற சில ஸ்லோகங்கள் சொல்லுங்க நீங்க. ஓம் நாராயணாய நமக. ஓம் பகவதே ஓம் நமக. காயத்ரி ஓம் மந்திரம், பகவதே காயத்ரி மந்திரம் கூட காயத்ரி வாசுதேவாய. மந்த்ரா வெரி நைஸ். காயத்ரி மந்திரம் கூட பகவத்கீதையில கூட ஓம் பூர் எண்டிங்ல புவ சத். ஓம் சத் சத் இதி நம்ம அப்படித்தானே மாதாஜி ஆரம்பிக்கும். எக்ஸலண்ட். ஆமா சோ ஆமா. எல்லாமே வந்து ஓம்ல தான் ஆகும். இது வந்து ஓம்ன்றது எந்த வேதால இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்க. கிருஷ்ண யஜுர்வேதா இல்லையா மாதாஜி? ரிக்வேதா. ரிக்வேதா மாதாஜி, ரிக்வேதா ஃபர்ஸ்ட் கோல், மாதாஜி. முதல் கோல் வந்து ஓம். அதனால ரிக்வேதால இருந்து எடுத்திருக்காங்க. ஓம் என்றது வந்து ஆல்சோ இண்டிகேட் பிரம்மன் எஃபல்ஜன்ஸ் ஸ்டார்டிங், ரைட்? சோ ஓம். தத்ன்றது தத்துவமசி என்றது எங்க இருந்து எடுத்திருக்காங்க? புக்லயே இருக்குது. தத்துவமசி அண்ட் சத்து. தத் என்றது தத்துவமசி, சத் என்றது சதேவ சௌமியா. இந்த ரெண்டுமே எந்த உபநிஷத்துல இருந்து எடுத்திருக்காங்க? தத்ன்றது 2வது கோல், சத்ன்றது 3வது கோல். இது எங்க புக்ல இருந்து இருந்து எடுத்திருக்காங்க? பார்த்து சொல்றேன் மாதாஜி. சாந்தோக்கிய வெரி நைஸ். விக்டோரியா மாதாஜியோட ஆன்சர் எனக்கு பிடிச்சு, நான் பார்த்து சொல்றேன் மாதாஜின்னு. சந்தோகிய உபனிஷத்துல இருந்து எடுத்திருக்காங்க ரெண்டுமே. சோ பேசிக்கலி பிரம்மர் வந்து என்ன இதை வச்சுதான் பண்ணார். அவர் பண்ண யக்னம் எல்லாம் இதை வச்சுதான் பண்ணாரு அப்படின்னு. ஓம் தத் சத்ன்றது அல்டிமேட்லி என்னன்னா ஒர்க். பகவத்கீதால சொல்லியிருக்கு. பகவத்கீதா பொறுத்த வரைக்கும் எந்த வேலை செஞ்சாலும்
ஃபார் ஓம் தத் சத் அப்படின்னா ஃபார் கிருஷ்ணா, தட் இஸ் ஒன்லி கால் ஆக்டிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இப்போ வந்து இந்த மூணும் வந்து வெரி பிகினிங் ஓம்ல தான் ஸ்டார்ட் ஆகணும், எந்த இதுவா இருந்தாலும். இப்போ வந்து 17.24 பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி வரும், ரைட்? இதான் வரும், தஸ்மாத் ஓம் இதி. ஓம்ன்றது எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா, இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாத் ஓம் இத்யுதாஹ்ருத்ய யக்ஞதான தவ க்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தாஹ சதத்தம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் இவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். நிறைய ஹரே பேர் கிருஷ்ணா வந்து மாதாஜி. சொல்லுவாங்க, மாதாஜி இல்ல மாதாஜி, ஓம் வந்து நான் முருகன், நீங்க யாருக்கு வேணா எழுதலாம், பட் அதோட மீனிங் என்ன? ரைட், த மீனிங் இஸ் பேசிக்லி ஓம்ன்றது மீன்ஸ் விஷ்ணு. அகாரா, உகாரா, பரமபுருஷன் only. மகாரா, He is the only ரைட்? பரமபுருஷன். அகாரா இஸ் பேசிக்லி கிருஷ்ணா, உகாரா இஸ் ராதாராணி, மகாரா நம்ம ஜீவா. ஸோ பேசிக்லி ஓம் மீன்னா விஷ்ணு. ஸோ நீங்க எங்க பிளேஸ் பண்ணணும், பிகினிங்ல தான் பிளேஸ் பண்ணணும், நடுவில் பிளேஸ் பண்ண மாட்டோம். பட் ஜென்ரலா பிளேஸ் பண்றதுக்கு அர்த்தம் என்னன்னா சுப்ரீம் கோல், ரைட்? விஷ்ணுதா அப்படின்றதுதான் இது ரிக்வேதால இருக்கு அப்படின்றது. மாதாஜி அதனாலதான் நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரத்துல ஓம் கிடையாது. ஏன்னா ஹரே ஆமா, கிருஷ்ண மந்திரமே நமக்கு பகவான் தான். விஷ்ணு, அதனால திருப்பி கரெக்ட். வந்து ஓம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா மாதாஜி? கரெக்ட். அண்ட் இட்ஸ் அ மகா மந்த்ரா, அதுக்கு தேவையில்லை, யூ டோன்ட் நீட் அ கன்ஜெக்ஷன். அப்படி எடுத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயால இருக்கு, அதுவும் இதுதான். பட் டிஃபரன்ஸ் என்னன்னா மகா மந்த்ரால அந்த மகா மந்த்ராவே ஹேஸ் இன்பில்ட் மீனிங் ஆஃப் ஓம்னால எக்ஸ்க்ளூசிவா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். வெரி நைஸ்லி செட் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாமே கிருஷ்ணருக்கு பியாஃப்க்கு பண்றது தான். ஸோ இது பாத்தீங்கன்னா ஓம் தத் விஷ்ணு அப்படின்னு சொல்லி அதர்வன வேதாலையும் இருக்கு. இப்போ என்னன்னா ரொம்ப கிளியரா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மெயின்லி ரிக்வேதால இது வந்து என்ன, இந்த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் விஷ்ணு அந்த பிளாட்ஃபார்ம்ல பண்றோம் அப்படின்ற பாவத்தை குறிக்கிறது. ஸோ ஓம்ன்றது இன்னொரு விஷயம் என்னன்னா அந்தரங்க சக்தி, யோகா மாயாவை குறிக்கிறது. கிருஷ்ணர் வந்து ஆம்னி பிரசன்ட், அதனால தான் நான் சொன்னேன் எனர்ஜியை குறிக்கிறது, இன்டர்னல் பொட்டன்சி. எனர்ஜி ஆனவுடனே மாதாஜி எக்ஸ்டர்னல் ஆனா இல்ல, இன்டர்னல் பொட்டன்சி. லார்ட் ஆஃப் ரெஸ்பெக்டோட குளோரிஃபை ஆகணும். ஓகே, இப்போ வந்து நம்ம சொல்லுவோம், இப்போ மத்வாச்சாரியா என்ன சொல்லியிருக்காருன்னா ஓம்ன்றது இன்டர்னல் பொட்டன்சி, அப்போ தத்துன்றது என்ன? அது வந்து பாத்தீங்கன்னா மரியாதைக்குரியது, வேதங்கள்ல இருக்கிற மரியாதை, ரைட்? இஸ் நோன் அஸ் தத். கிருஷ்ணர் வந்து தத்துன்னு எதுக்கு சொல்றோம்? அவர் வந்து மரியாதை, ரைட்? அவர் எல்லா வேதங்களையும் நம்ம 15.15 ஸ்லோகா என்ன யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. सर्वस्य सन्निविष्टो मत्तः अबोहनं चेत् वेदैः सर्वे सहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविद्येव सर्वस्य साहम्. चाहं हृदि सन्निविष्टो मत्तः स्मृति ज्ञानम् अपोनं च वेदेश सर्वे रहमेव वेदो वेदान्तकृत वेद विद्येव चाहम. So basically he is compiler, writer only இல்லாம purpose of Vedas is to know Krishna அப்படின்னு சொல்லியிருக்கு. அது ரெஸ்பெக்டோட பண்ணணும். ஏன்னா before we know the sweetness of the Lord we should know the greatness of the Lord. அதனால அந்த கிரேட்னஸ்க்கு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? எப்பவுமே கிரேட். இப்ப பாஸ் வந்து அவன் வந்தா that fellow boss come here அப்படின்னு சொல்ல மாட்டோம். He came, sir please come. அதே மாதிரி தத்துன்றது மரியாதையை குறிக்கிறது அப்படின்னு மத்வாச்சாரியா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சத்ன்றது என்ன அப்படின்னா கிருஷ்ணர் வந்து பெர்ஃபெக்ட், எந்த டிஃபெக்டும் இல்லை, ரைட்? நாலு டிஃபெக்ட் நம்மளுக்கு தான், கம்ப்ளீட்லி ஆஸ்பிஷியஸ். இது வந்து ஈஷோபனிஷத்துல பார்த்துருக்கோம். சபரியகா சுக்ரமகாரம் அவ்ரணம் யஷ்னாவிதம் சுத்தம் அபாபவித்தம் கவி மனிஷி பரிம்பூ ஸ்வயம்பூ யாதா தத்ரதோ யார்த்தான் வியாததா சாஸ்வதீபா சமாபிய அப்படின்னு. ஸோ என்ன சொல்றாங்கன்னா ஃபாலோயிங் இன்ஃபர்மேஷன் வந்து ரிக்வேதால கிளியரா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது என்னன்னா ஓம் தத் சத் என்றாலே இட்ஸ் அ வெரி பவர்ஃபுல் வைப்ரேஷன். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய லெக்சர்ஸ், ஐ திங்க் மோஸ்ட்லி நான் கூட ஓம் தத் சத் சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ற ப்ராக்டிஸ் வந்துச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்கு எவ்ரி திங் டெடிகேட்டட் டு லார்ட்ன்றது சத்ன்றது பெர்ஃபெக்ட், அண்ட் தத்ன்றது வித் ரெஸ்பெக்ட் அப்படின்னு, வித் ரெஸ்பெக்ட்ன்றது செகண்ட், அண்ட் லாஸ்ட் வந்து எவ்ரி திங் டெடிகேட்டட் டு யூ அப்படின்னு. ஸோ இது எல்லாமே வந்து ஹானரிங் லார்ட் அப்படின்னு. பிரம்மன் ரியலைசேஷன்ன்றது ஓமை குறிக்கிறது, ஹானரிங்ன்றச்சே பரமாத்மாவை குறிக்கிறது, ஏன்னா ரெஸ்பெக்ட் ஃபீச்சர். சத்ன்றது எல்லாமே எட்டர்னல், ரைட்? சச்சிதானந்த ஃபீச்சரையும் குறிக்கிறது. ஸோ இந்த மூணையுமே லிங்க் ஆகுது. இம்மார்டல் சோல் ஜீவா வந்து இதுல எம்பாடி ஆகியிருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ செகண்ட் நேம் தத்தை பத்தி பேசிக்கலாம். அப்ரிசியேஷன், ரைட்? எதுக்கு என்ன அப்ரிஷியேட் பண்றாங்க இந்த ஸ்லோகத்துல? 17.25 படிங்க மாதாஜி. அனசூயா மாதாஜி படிக்கணும், நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सत्भावे साधुभावे सत्युच्यते प्रयुज्यते
प्रशस्ते कर्माणि तदा सप्त पार्थ युज्यते यज्ञे तपसि तामे च सिद्धि सत् மாதாஜி அந்த ஸ்லோகம் இல்ல 25th மாதாஜி. 26 27 தான் 25 படிக்கல அவங்க. 25 இவங்க 5 26 படிங்க மாதாஜி. 25 விட்டுட்டாங்க. 25 25 படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी तत् हरे कृष्णा. इत्यनपि सन्ताय बलं यज्ञ तपक्रियाः दानक्रियाश्च विविधाः क्रियन्ते मोक्षकाङ्क्षभिः பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை சத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மோக்ஷன்றது என்னன்னா டிட்டாச்மெண்ட், லிபரேஷன் வேணும். அனுசூயா மாதாஜி கரெக்டா படிச்சுட்டாங்க. எனக்கு மோட்சம் வேணும் அடிக்கடி என்னவாங்க. அது பேசிக்லி என்னன்னா பௌதிக ஆசைகள்ல இருந்து லிபரேஷன். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனி ஆக்டிவிட்டி டன் வித் டிஸ்ரிகார்டிங் ஃபார் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். இது கிளாசிக் எக்ஸாம்பிள் அனுசூயா மாதாஜியை நான் எடுத்துப்பேன். பௌதிக ஆசைகள் எல்லாம் விட்டுட்டு ஃபேமிலி இருந்தும் தனியா வந்து மோட்சம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியா ஷீர்காயில ஒரு வீடு எடுத்திருக்காங்க. ரைட். இந்த ஆக்டிவிட்டி என்னன்னா எந்த பௌதிக ஆசையும் மோட்டிவேஷன் இல்ல. 26 and 27 ஆல்ரெடி அவங்க படிச்சுட்டாங்க. டிரான்ஸ்லேஷன் ஓடி படிங்க. நீங்களே படிச்சிடுங்க அனுசூயா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன். பக்திமயமான யாகத்தின் நோக்கம் ஹரே கிருஷ்ணா பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பிதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் அறியப்படுகின்றன. ஹரிஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான டேர்ம் என்னன்னா சத்துன்றது பண்ணீங்கன்னா எல்லாமே சத்தை குறிக்கும். எனிதிங் ஸ்பிரிச்சுவல். எக்ஸாம்பிள் பர்ஃபார்ம் பண்றவன் சத்து. எல்லா வேலைகளும் சத்தை குறிக்கிறது. செய்யும் சேரிட்டியும் சத்து, உண்மையும் சத்து, கிருஷ்ணரும் சத்து. ரைட். எல்லாமே சத்தை குறிக்கிறது. எப்படி இது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் என்ன சொல்றாருன்னா தி கோல் ஆஃப் த சாக்ரிஃபைஸ், ரைட், ஆஸ்டாரிட்டி, சேரிட்டி எல்லாமே சத்துன்ற வார்த்தையில் இருக்கு. எந்த வேலையும் வந்து டெடிகேட் பண்ணணும் பிரம்மனுக்கு, அதுதான் சத். ஏன்னா நம்ம செய்யும் பிரம்மன்ன்றது கிருஷ்ணர். எனி ஜாப் எத் கரோசி எத் அஷ்னாசி எத் ததோசி எத் கரோசி எத் அஷ்னாசி எத் ஜுவோசி ததாசி எத் தபஸ்யசி கவுந்தையா தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். அர்ப்பணம் செய்யறது வந்து டெடிகேட்டிங் டு கிருஷ்ணா அப்படின்னு. பலராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாரு, பெர்மனன்ட் என்ன சாக்ரிஃபைஸ் ஆஸ்டாரிட்டியில என்னன்னா சத்து, எட்டர்னல்ன்றது குறிக்குது. எந்த வேலையா இருந்தாலும் டெடிகேட் ஆனா அது பிகம்ஸ் எட்டர்னல். செய்பவனும் எட்டர்னல், செய்யப்படும் வேலையும் எட்டர்னல், அங்க யூஸ் பண்ற திங்ஸும் எட்டர்னல். எக்ஸாம்பிள் ஃபுல்லாவே சொல்றான் சத். அப்போ எப்போ யூஸ் பண்ணணும் பார்த்து சொல்றாரு. தாமோட செயல்கள் ரெகுலர் டியூட்டிஸ் பண்றோம் இல்லையா. இப்ப வந்து நான் வந்து போறேன், ஆஃபீஸ் போறேன், எல்லாமே இது வேணா ரெகுலர் டியூட்டி ஸ்வதர்மாவா கூட இருக்கலாம். அப்ப வந்து என்ன ஆகணும், பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் தேவைப்படும். அதனால அல்டிமேட்லி லிபரேஷன் வரணும்னா இப்ப எந்த ஆக்டிவிட்டி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உபநயனம் எடுத்தீங்க, இனிஷியேஷன் நம்ம எல்லாம் ஆச்சு இல்லையா, அப்போ வந்தோ இல்ல உபநயனம் பண்றாலும் எந்த யக்னம் பண்ணாலும் சத் அப்படின்னா இட் பிகம்ஸ் பியூரிஃபைட் அப்படின்னு. பலராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாங்கன்னா சத்தன்றதோட மீனிங் என்னன்னா எக்ஸலண்ட் திங்ஸ் எல்லாத்துக்குமே. இப்போ கிருஷ்ணாது எல்லாமே எக்ஸலண்ட் இல்ல, ஆல் ஆஸ்பிஷியஸ் அப்படின்னு. இது பிரம்மன் அப்படின்றதும் இல்ல, பிரம்மனை லிங்க் பண்ற எதுவா இருந்தாலும் சத்தன்றது யூஸ் பண்ணுவோம். கல்யாணம், எனிதிங் ஆஸ்பிஷியஸ். கரெக்டா சொல்லணும்னா எந்த ரெண்டுமே மோரலஸ் சிமிலர் தான். எந்த யக்னம், எந்த உபநயனம், எந்த கல்யாணம், எந்த யக்னமா இருந்தாலும் சத்தன்றத சொல்றாங்க. சத்தன்றது வந்து எட்டர்னல் அப்படின்னு. ராமானுஜாச்சாரியும் அதான் சொல்றாங்க. வேதங்களை காமனா யூஸ் பண்றது சத்து, சத் பாவ அப்படின்னு. எல்லாம் ஆஸ்பிஷியஸ், சாது பாவ அப்படின்னு சொல்றாங்க. சத்ன்றது சிமிலரா என்னன்னா டொனேட் ஒரு பர்டிகுலர் இது கூட, ரைட். இப்போ பாத்தீங்கன்னா சத்ன்றது வந்து ஒரு டிவோட்டியையும் குறிக்கும், சாத்விகாம் அப்படின்றதையும் குறிக்கிறது. ஸோ அந்த சாது எல்லாமே பாத்தீங்கன்னா சாதுவனா எக்ஸலண்ட் அப்படின்றதையும் குறிக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சாதுன்றதுக்கும் நம்ம SADHU இங்கிலீஷ்ல சாது அப்படின்றது அதே வார்த்தை யூஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து சத்பாவா, சாது பாவா அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா சத்வம், ட்ரூத். ஸோ சத்ன்றது மல்டிபிள் மீனிங். பட் எண்ட் ஆஃப் த வே ஏன் சாதுன்ற பேர் வந்துச்சுன்றதுக்கு நான் சொல்றேன். இஸ் கம்ப்ளீட்லி ஃபுல்லி கிருஷ்ணா கான்சியஸ். ஆனா இஸ் an excellent devotee. கரெக்டா
அந்த சாது மூலமா நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் புரியும். சாது இட்ஸ் அன் எட்டர்னல் ட்ரூத். அதனாலதான் சாதுன்ற பேர். நிறைய தடவை நம்மளுக்கு ஏன் சாது வந்துச்சுன்னு தெரியாதுன்றதுக்கோசரம் இதை நான் ஆட் பண்ணேன். சாதுன்றதும் பேசிக்லி கம்ப்ளீட் ட்ரூத் ஆஃப் லார்ட் தெரிய வந்தா சாது, அதனால இது அப்படின்னு. சத்துன்றது வேற என்னெல்லாம் தெரியும். நான் ஃபர்ஸ்ட் சாதுன்ற ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட்டுக்கு போலாம். பெர்மனண்டா இருக்கிறது ஸ்திதவ், ரைட்? அதாவது சாக்ரிஃபைஸோ ஆஸ்டாரிட்டி, நம்ம தபஸ், யக்னா, தானம் எல்லாமே வந்து பெர்மனண்டா இருக்கணும்னா சத் அப்படின்ற வார்த்தை சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பண்ற எல்லாமே வந்து எந்த செயலா இருந்தாலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா 3 நேம் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோயில் கிளீன் பண்றோம், இது எல்லாமே எல்லா செயல்களுமே சத்தன்ற கேட்டகரியில வருது, ரைட்? இது நம்ம பண்ணோம். குக்கிங்கு, கிருஷ்ணரோட கீர்த்தனா என்ன? அவரை பத்தி பாடுறது, புகழ் பாடுறது. அவரை பத்தி பாடுறதுல எனக்கு பாட்டு வராது, எனக்கு சாண்டிங்கும் பண்ண மாட்டேன். அப்போ சொல்றது வெரி நைஸ் அனுசுயா மாதாஜி. அவர் பத்தி சொல்றது கூட நிறைய தடவை நான் இந்த கிளாஸ்ல எப்போ பாலும் சொல்றது இதான். கீர்த்தனன்றது பாடுறதும், ஆனா நாட் ஜஸ்ட் பாடுறது, ஜபமும் நாட் ஜஸ்ட் ஜபம். அவரை பத்தி இப்ப பேசுறேன்ல, இப்ப நான் கீர்த்தன் பண்ண போறேன் அப்படின்னா மாதாஜி நீங்க பாட போறீங்களா? நெக்ஸ்ட் டைம் நான் இதான் சொல்றேன் மாதாஜி 1 hour ஆஃப் கீர்த்தன் கிளாஸ் அப்படின்னா பாட்டு கிளாஸ்ன்றது இல்ல, கிருஷ்ணரை பத்தி குளோரிஃபை பண்றோம் அப்படின்றது, ரைட்? பாகவதம் கிளாஸ் கேன் ஆல்சோ பி கால்ட் அஸ் கீர்த்தன். ஏன்னா we are talking glories of Krishna and his devotees. ஆக்டிவிட்டிஸ் என்னன்னா அந்த சுப்ரீம் கோலை எய்ம் பண்றது இதுதான். எது வேணா இருக்கலாம், வர்ஷிப் பண்றது, கோயிலை கிளீன் பண்றது, பெயிண்டிங் பண்றது, மாலை தோடுறது, ரைட்? எல்லாமே சத். அனுசுயா மாதாஜி நீங்க செய்யும் செயல்கள் எல்லாமே சத்தை குறிக்கிறது. கார்டன், ஃபீல்டு, அக்ரிகல்ச்சர், சரி நான் ஆபீஸ்க்கு போய் வேலை ஏர்ன் பண்றேன், அதுவும் கிருஷ்ணருக்கோசரம் பண்ணனா இது சத்தை குறிக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா பண்றது வேற, இப்ப அவங்க பண்றது. இப்ப இன்டைரக்டா பண்றேன் வச்சுக்கோங்க, அதுவும் சத்தன்ற கேட்டகரியில வரும். ஏன்னா சத்தன்றதால இப்ப வந்து டைரக்டா பண்றது நான் கோயிலை கிளீன் பண்றதெல்லாம், இப்போ நான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கறது வந்து இன்டைரக்ட்ல வரும். இப்போ நான் அக்ரிகல்ச்சர் நடக்கிறது இன்டைரக்டா வரும், இதுவும் சத்து வரும். அதனாலதான் சத்து. இப்போ பர்பட்ல டிஸ்கஷன் என்ன சொல்லியிருக்காங்க, செயல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இண்டிகேட்ஸ் என்ன, வேதங்கள் சொல்லப்பட்ட செயல்கள், பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் பண்றது, ரைட்? இப்ப வந்து என்ன பர்பஸ், அல்டிமேட்லி எல்லா பர்பஸுமே லிபரேஷன். ஆனா ரெக்கமெண்டேஷன் என்ன, இட் சுட் ஓம் தத் சத்ன்றது வைப்ரேட் ஆகும், அப்பதான் அது உண்மையாகும். சாது பாவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்பாவா, சாது பாவா. சாது பாவா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். சாது அப்படின்னா யாரு, ஹூ நோஸ் கம்ப்ளீட்லி கிருஷ்ணா கான்சியஸ். சாத்வா அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ்ல ஆக்ட் பண்ணுவேன். சாத்வதாம்னா டிவோட்டி, அதனால கிருஷ்ணாக்கு சாத்வதாம் பதிஹி அப்படின்னு. இது என்ன அப்படின்னா சாத்வதாம் அந்த டிவோட்டியோட அசோசியேஷன். ஸோ 3 சாதுவனா கிருஷ்ணா கான்சியஸ், சாத்விகாம்னா பியோர் டிவோட்டி, அப்படி இருக்கிற டிவோட்டியோட அசோசியேஷன். இது எல்லாமே சத்பாவா சாது பாவான்றதை குறிக்கிறது. இப்ப வந்து தத் அர்த்தேயம் அப்படின்னு ஆஃபரிங் எல்லாமே நான் என்ன பண்ணாலும், உனக்கு குக்கிங் பண்ணாலும், ஹெல்ப் பண்ணாலும், கிளீன் பண்ணாலும், எல்லாமே வந்து கிருஷ்ணர் குளோரியா பிராட்காஸ்ட் பண்ணாலும் அங்க பிராக்டிக்கலா எப்படி பண்ணணும், ஓம் தத் சத் எப்போ பண்ணணும்னா ஒருத்தரை வந்து அந்த உபநயனம் பண்றச்சே கண்டிப்பா அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். நிறைய விடத்துல யூஸ் பண்ணலாம், பட் அது ஒரு எக்ஸாம்பிளா நான் சொன்னேன். சோ சத்ன்றது என்ன சொல்றது, அப்சல்யூட் ட்ரூத், கிருஷ்ணர் ஆப்ஜெக்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்றது, ரைட்? பர்ஃபார்ம் பண்றவனும் அவனும் சத்து, ஆப்ஜெக்ட் ஆஃப் கிருஷ்ணரும் சத்து. அங்க செயல் பண்ற அந்த நெய், நெருப்பு எல்லாமே சத்து. அந்த சாக்ரிஃபைஸுக்கு இன்வால்வ் ஆகிற எல்லா ப்ராடக்ட்ஸ் அண்ட் பை ப்ராடக்ட்ஸும் சத்தாகும். ஆண்டவனும் சத்து, செய்பவன் சாத்வான் சாது, அதுவும் சத்து, செய்யப்படும் பொருளும் சத் என்றதை குறிக்கிறது. அதனால இத வந்து பிரம்மனை குறிக்கிறது. ஓகே, அப்போ அசத்தனா எல்லாமே ஆக்ஷன் சத்து, நம்பிக்கையோட செஞ்சா சத்து, நம்பிக்கை இல்லாம அதே செஞ்சா அசத். எல்லாம் ஆப்போசிட், எல்லாம் அசத் மாதாஜி. நம்பிக்கை இல்லாம செஞ்சா இட் பிகம்ஸ் அசத். ஸ்ரத்தையான நம்பிக்கையோட, ஸ்ரத்தை இல்லாம பண்ணா அஸ்ரத்ரயாவ. 17.28 யாராவது படிங்க. நான் படிக்கிறேன். அஸ்ரத்தயா குதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் யுச்சயதே பார்த்த நாச தத் பிரேத்ய நோயிக. பிருதாவின் மைந்தனே,
பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அசத் என்று அறியப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமன்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பிறவிலையும் வேஸ்ட், அடுத்த பிறவிலையும் வேஸ்ட். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நம்பிக்கை இல்ல. மாதாஜி ஏன் நம்பிக்கை இல்லாம பண்றாங்க? கம்பல்ஷன்ல. சில தடவை பேரண்ட்ஸ் சொல்றாங்க அப்படின்றதால கம்பல்ஷன். இப்போ வந்து 2 ஸ்மால் பாயிண்ட்ஸ் இருக்கு. மாதாஜி அப்ப ஏன் கம்பல் பண்ணி பண்ண வைக்கிறாங்கன்றது வந்து முக்கால்வாசி டைம் கம்பல் பண்ண வேணாம்னு சொல்லுவோம். பட் ஒன்னொன்னு, மெடிசன் வந்து டானா சாப்பிட்டாலும் எஃபெக்ட் இருக்கும், அதனால இட் ஹேவ் an எஃபெக்ட். பட் அல்டிமேட் எஃபெக்ட்ன்றதுதான் இங்க குறிக்குது. ஸோ பெஸ்ட் கேஸ் என்னன்னா, கிருஷ்ணா கான்சியஸ்ல பிகினிங்ல இருந்து பண்ணணும்னா நம்ம மோடிஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மூலமா பண்றதுதான் பெஸ்ட் ப்ராசஸ். ஏன்னா அவங்க அந்த நம்பிக்கையை கொடுப்பாங்க. ரைட்? நிறைய வேதங்கள் வந்து என்னென்னமோ வர்ஷிப் சொல்றாங்க. ரைட்? 17.4ல பார்த்தோம் டிடி வர்ஷிப். எந்த பேசிஸ்? நம்பிக்கைன்றது வேர்ட் வந்து சத்தை குறிக்கிறது, ஆனா எந்த மூட்லன்றதை குறிக்கல. அதனால டைரக்டா கிருஷ்ணா கான்சியஸ் ப்ராசஸ் வந்து நம்ம சாத்விகாம் என்ற அந்த டிவோட்டி மூலமா பண்ணணும். அதுதான் டைரக்ட் கிருஷ்ணா ப்ராசஸ் இஸ் பெட்டர் தேன் ஸ்லோ எலிவேஷன். பக்தி யோகா பெட்டர் தேன் ஞான கர்மா அண்ட் தியான யோகா. அப்ப சக்சஸ் எப்படி பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பண்ணணும், அப்புறம் ட்ரைனிங் எடுக்கணும், அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா ஸ்ரத்தா வரும். அதுதான் அல்டிமேட் கோலை குறிக்கும். சோ இப்போ அசத் இருந்தாலும் சத்துக்கு போயிடும். அதனால நம்பிக்கை இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரூட் இருக்காது. மருந்து கூட டாக்டர் சொல்லுவாங்க, நீ நம்பிக்கையோட இருந்தாதான் உனக்கு வந்து அது ட்ரீட்மெண்ட் ஃபாஸ்டா நடக்கும். ரைட்? இது வந்து இந்த வாழ்க்கையிலும் அடுத்த வாழ்க்கையிலும் யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்றாங்க. எதுனா எதுவுமே நம்பிக்கை இல்லாம பண்ணானா அதுல சக்சஸ் இருக்காது. பலராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வாழ்க்கையில் இல்லை. ஏன்னா இப்போ வந்து பிரிஸ்கிரைப்ட் ஆக்ட்ஸ் வந்து கரெக்டா பண்ணல. ஏன்னா நம்பிக்கை இல்லாம பண்ணாலே கரெக்டா பண்ணல. ரைட்? அப்படி இருந்தா என்ன ஆகும்? இந்த டைமும் ஒன்னும் பெருமை வராது. அதனால எல்லாமே கிருஷ்ணர் கோசம் பண்ணணும். கரெக்ட் வே எப்படின்னா, பிகினிங் கிருஷ்ணா கான்சியஸ் வந்து குரு மூலமா பண்ணணும். சாத்விகா அப்படின்றவன் வந்து ஃபுல் நம்பிக்கையோட பண்றவன் அப்படின்னு. சாத்விகா ஸ்வபாவா அப்படின்னு என்ன சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டவதி சாது சாஸ்திரா சொன்னதை பண்ணணும். குரு சாது சாஸ்திரா இந்த 3. ஏன்னா சாதுவை கொடுத்ததும் கிருஷ்ணர் தான், குருவை கொடுத்ததும் கிருஷ்ணர் தான், சாஸ்திரங்கள் எழுதினரும் கிருஷ்ணர் தான் அப்படின்றத பண்ணணும். அதனால அந்த வேதங்கள் எல்லாமே விஷ்ணுக்கு அடக்கலமா அமைதியா அங்க போய் சரணமாறதா ஓம் தத்சத். ராமானுஜா கிளியரா சொல்லியிருக்காரு. அதனால ஸ்ரத்தா அண்ணா என்ன? ஸ்ரத்தா அண்ணா என்ன அர்த்தம்? நம்பிக்கை. யார் மேல? பக்கத்து வீட்டு ஆண்டி மேலயா? சாஸ்திரங்கள் சாஸ்திரத்தின் நம்பிக்கை. நிறைய தடவை நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நான் கோயில் எல்லாம் போவேன்ப்பா, ஆனா ஐ டோன்ட் பிலீவ் டூ மச் இன் சாஸ்திரா. தென் யூ ஆர் நாட் ஹேவிங், இட் பிகம்ஸ் அசத். ரைட்? ஸோ வெரி கிளியர்லி டைரக்ட் கிருஷ்ணா கான்சியஸ் எதனால ப்ராப்ளம்னா, இப்போ அதனாலதான் கண்டிஷன் ஸ்டேட்ல வந்து தேவர்களை உண்டி இல்ல, பேய்களையும் கும்பிடுறாங்க, குபேராவை கும்பிடுறவங்களும் இருக்காங்க, பித்ருக்களை கும்பிடுறவங்களும் இருக்காங்க. ஆனா நம்ம ஐடியா என்ன? சிலர் வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்து பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ் லெவலுக்கு விழுறாங்க. ஆனா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது வந்து இந்த எல்லா மோடுக்கும் அப்பாற்பட்டதுன்றதை தெரிஞ்சுக்கணும். சாத்விகா தான் பெஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா? ஸ்கிரிப்சுரல் இன்ஜெக்ஷன் மூலமா நம்ம பண்ணணும். இதான் ரூட் தான். கிராஜுவலி எலிவேட் ஆறது வந்து பெஸ்ட் வே டைரக்ட் கிருஷ்ணா கான்சியஸ். அதனால ஃபர்ஸ்ட் குரு சரணம் தத்விதி பிராணி கம்ப்ளீட் பண்ணுங்க. தத்விதி பிரதிபாதேன பரிபஷேன சேவையா. உபதிருஷந்தே தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷனஹ. ரிஜெக்டிங் ஃபெய்த் வந்து அரைசிங் ஃப்ரம் இம்ப்ரெஷன். அவங்க வந்து ஷெல்டர் எடுக்கிறாங்கன்னா அதுதான் ஹையஸ்ட் கோல் அப்படின்றத தெரியணும். அதாவது நம்பிக்கை வந்து ஒருத்தருக்கு வந்து எதனால வருதுன்னா, ப்ரீவியஸ் ஜென்மத்தோட இம்ப்ரெஷன்லயும் இருக்கும். அதையே வச்சுட்டு இருக்க கூடாது. எக்ஸாம்பிள், மிருகாரியோட நம்பிக்கை அனிமலை கொலை பண்றது ப்ரீவியஸ் ஜென்மம்லயே இந்த ஜென்மம்லயே வந்துச்சு. அப்படி இல்லாம தான் சொந்தமாவே பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கையில பண்றதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதோட நம்ம இத முடிச்சுக்கிறேன். ஓகேயா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. சந்தேகம் இருக்கா? ஆமா மாதாஜி, எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு? கிருஷ்ணா பிரபுவா? ஆமா மாதாஜி. எப்படி இருக்கீங்க பிரபு? ரொம்ப நாள் ஆச்சு. அதே வாய்ஸ். நல்லா இருக்கும் மாதாஜி, நல்லா இருக்கும் மாதாஜி. पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की जय. श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. கேளுங்க பிரபு. நமக்கு வந்து சாஸ்திரம் பார்க்காம செய்யக்கூடிய தர்மம் வந்து நமக்கு வந்து புண்ணியம் தராது. சரி, ஓகே. ஆனா
நம்ம வந்து நாம் பண்றது எல்லாமே சர்வ தர்மான் பரித்தியச்ச மாதகம் சரணம் வச்ச அகம் ஸ்வரூபாத வச்சு மோட்சமே மாமச்ச எல்லாமே வந்து பகவானுக்கே நம்ம இது பண்றோம். அப்ப அது வந்து எனக்கு பொருத்தம் கிடையாது இல்லையா? பொருத்தம் தான் பிரபு. பட் என்னன்னு அதுவும் அதாவது எல்லாமே வந்து எது செய்தாலும் நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யறோம். அது வந்து சர்வதர்மம் பரித்தியாகம் இல்ல. நீங்க சொல்றது அர்ப்பணிச்சு சரி. எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஜுவோசி ததாசி எத் தபஸ்யசி கௌந்தேயா தத் குருஷ்வம் அது அர்ப்பணம். அதுதான் அர்ப்பணம். சர்வதமா பவித்தாகன்றது அர்ப்பணம் இல்ல. நான் எல்லாத்தையுமே அர்ப்பணம் இல்ல, உங்ககிட்ட சரண்டர் அடையணும். ரெண்டுக்கும் நிறைய மீனிங் இருக்கு. சரண்டர்ல வந்து நான் வந்து எனக்கு ஓகே ஓகே மாதாஜி, நீங்க சொல்லுங்க மாதாஜி. இல்ல எனக்கு கேட்கல உங்களது. மறுபடியும் லாஸ்ட் லைன் ரிப்பீட் பண்ணுங்க. நான் இந்த சரண்டர்னா டோட்டல் வந்து நம்ம வந்து நமக்குன்னு எந்த பர்சனல் இது ஒப்பீனியனும் கிடையாது. எக்ஸலென்ட். எல்லாமே பகவான் தான்ன்ற ஃபைனல் ஸ்டேஜ் தான் சரண்டர். அது அவ்வளவு ஈஸியான ஒரு ஃபைனல் ஸ்டேஜ். ஆமா ஆமா, அதுதான் நான் கேக்குறேன். அப்புறம் வந்து எனக்கு அடுத்ததுக்காக புண்ணியம் தேடி வைக்கணும்னு இல்ல, அதான் கேக்குறேன். ஏன்னா எனக்கு வந்து அடுத்த ஜென்மம் தேவையில்லை. ஆமா, எல்லாமே டன் அப்படின்றதா. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. குட் டு see you come back. ஹரே கிருஷ்ணா. நான் எண்ட் பண்ணிடுவேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ so much. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.